வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் டொனிட்டா. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் தரையிறங்கிய வெளிநாட்டு விமானம். இலங்கையில் பிரதமர் பதவியில் ஏற்படும் திடீர் மாற்றம். மார்ச் 20க்கு முன் தேர்தல் நடைபெற வேண்டும் சுமந்திரன். இலங்கையில் இடம்பெறும் மனித உரிமை மீறல்கள் அமெரிக்கா கண்டனம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இலங்கைக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இல்லை என அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள சமீபத்திய புலனாய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க அரசாங்கம் ஆதரவளிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை அமைப்பினால் எந்த விதமான அச்சுறுத்தல் இல்லாது விட்டாலும் இலங்கை அரசு அந்த அமைப்பினை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்துள்ளது எனவும் அமெரிக்க அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இலங்கையில் இன்று வரை மனித உரிமை மீறல்கள் இடம்பெறுவதாகவும் அமெரிக்க அரசாங்கம் தெரிவித்துள்ளது. போராட்டங்களை முடக்கும் விதமாக இலங்கை அரசாங்கம் செயற்படுவதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிய வருவதாவது, 2009 விடுதலை அமைப்பினை இலங்கை இராணுவம் இல்லாதொழித்த பின்னரும் அந்த அமைப்பின் சர்வதேச வலையமைப்பு இன்று வரை இயங்குகின்றது என்று கூறுகின்றது. ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலிதரங்கே பண்டார இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2030ஆம் ஆண்டு வரை நாட்டின் ஜனாதிபதியாக பதவி வகிப்பார் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாட்டினை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்புவதற்காக ரணில் விக்ரமசிங்க மிகவும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் நாட்டின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவே மீண்டும் தெரிவு செய்யப்படுவார் எனவும் கருத்து வெளியிட்டுள்ளார். மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சு இலங்கை மின்சார சபையில் பணியாற்றும் ஊழியர்களின் எண்ணிக்கையை 40% குறைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளது. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு தொடர்பான சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் 40% ஆட்குறைப்பு தொடர்பில் அமைச்சரவை பத்திரமும் அடுத்த மாதம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு நடைபெற உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு சம்பளம் இல்லாத விடுமுறையில் 7100க்கும் அதிகமான அரச ஊழியர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதனால் அரச ஊழியர்கள் தொடர்பில் உடனடியாக தீர்மானத்தை எடுக்க எதிர்க்கட்சி மற்றும் ஆளும் கட்சிகளின் உறுப்பினர்கள் அரசு சேவைகள் அமைச்சரும் பிரதமருமான தினேஷ் குணவர்த்தனவிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் குறித்து கருத்து தெரிவித்த தேர்தல் ஆணைக்குழுவின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் திரைசேரியில் பணம் இல்லாதமையினாலேயே தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக 80,720 வேட்பாளர்களின் கட்டுப்பணமாக பெறப்பட்ட 18,60,00,000 ரூபாய் அரசாங்க கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ள நிலையில் கையளிக்கப்பட்டுள்ள வேட்பு மனுக்களை ரத்து செய்யவில்லை எனில் சம்பந்தப்பட்ட வேட்பாளர்களின் பிணை பணத்தை செலுத்த முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் நிச்சயமற்ற நிலை காணப்படுவதால் அதற்கு தீர்வு காணும் வரை பிணை தொகையை அரசாங்கத்தின் கணக்கில் வைத்திருக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் விற்பனை செய்யப்பட்ட பெட்ரோல் மற்றும் டீசல் எரிபொருளின் மூலம் வழமையை விட இம்முறை அதிக லாபம் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அதாவது கடந்த மாதம் எரிபொருள் இறக்குமதி விலையின் அடிப்படையில் இலங்கை பெட்ரோலியம் கூட்டுத்தாபனம் பெட்ரோல் மற்றும் டீசல் மூலம் முந்தைய லாபத்தை விட அதிக லாபம் ஈட்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி 92 ஆக்டேன் பெட்ரோல் 1 லிட்டரின் விலை ரூபாய் 26.38, 95 ஆக்டேன் பெட்ரோல் 1 லிட்டர் விலை ரூபாய் 130.35, லங்கா ஆட்டோ டீசல் 1 லிட்டர் ரூபாய் 4.73, 1 லிட்டர் சூப்பர் டீசல் ரூபாய் 12.90 லாபம் ஈட்டுகின்றது. இவ்வாறான நிலையில் கடந்த கணக்கீட்டுடன் ஒப்பிடுகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் 92 ஆக்டேன் பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் லாபம் ரூபாய் 10.17, ஆக்டேன் 95 பெட்ரோல் லீட்டருக்கு 91 காசுகள், லங்கா ஆட்டோ டீசல் லீட்டருக்கு ரூபாய் 1.48 மற்றும் சூப்பர் டீசல் ரூபாய் 1.26 ஆக உயர்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானமான Airbus A-380-800 இலங்கையின் கட்டுநாயக்க விமான நிலையத்தை 3வது தடவையாக இன்று காலை வந்தடைந்துள்ளது. 2019ஆம் ஆண்டு கொரோனா நோய் தொற்றுக்கு முன்னர் மிகப்பெரிய பயணிகள் விமானம் இலங்கை வந்த பின் மீண்டும் இன்று வந்துள்ளது. துபாய் விமான நிலைய பகுதிகளில் நிலவும் பாதகமான வானிலை காரணமாக இந்த விமானம் துபாய் விமான நிலையத்தில் ஒரே நேரத்தில் தரை இறங்குவது எளிதல்ல.
அதன் காரணத்தால் வானில் பல சுற்றுகள் விமானம் பயணிக்க தேவையான எரிபொருளை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெற விமானிகள் முடிவு செய்துள்ள நிலையில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான EK449 என்ற விமானம் நியூசிலாந்தின் ஆக்லாந்தில் இருந்து துபாய் நோக்கி பயணிக்கும் போது எரிபொருளை பெறுவதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளது. நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வடக்கு கிழக்கு மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளில் வாழும் மக்கள் தமது வாழ்வாதாரத்தை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கான சூழலை உருவாக்க விரும்புகின்றனர் என்று தெரிவித்துள்ளார். வடக்கு மக்கள் வாழ்வாதாரத்தை தொடர கடும் சிரமங்களை எதிர்கொண்டனர். 2009 யுத்தம் நிறைவடைந்த பின்பு வடக்கில் நிலைமை வளமைக்கு திரும்பியுள்ளது. பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன மற்றும் மருத்துவமனைகள் செயல்படுகின்றன. இவ்வாறு இருக்கும் போது மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் இந்த பிரிவினை மேலும் மோசமாகி வடக்கில் உள்ள தலைவர்கள் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை இழந்து விடுவார்கள். எனினும் வடக்கு கிழக்கு மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் தங்கள் தலைவர்கள் மீது நம்பிக்கை இழந்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் விமான கட்டுப்பாட்டாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதால் அவர்களது சேவையை தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறித்த சேவைக்கு 138 விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் தேவைப்படுகின்ற போதிலும் தற்போது 80 பேர் மாத்திரமே பணிபுரிவதாக அதன் தலைவர் திசர அமரானந்த தெரிவித்துள்ளார். விமான நிலைய கட்டுப்பாட்டாளர்கள் இலங்கை எல்லைக்கு வருகின்ற அனைத்து விமானங்களையும் கட்டுப்பாட்டிற்குள் வைப்பவர்கள். அவ்வாறு இருக்கும்போது சர்வதேச விமானங்கள் இலங்கைக்கு வரும்போது அதற்கான பெருந்தொகை டாலர்கள் செலுத்தப்படுகின்ற நிலையில் கட்டுப்பாட்டாளர்கள் இன்றி குறித்த சேவையை முன்னெடுப்பது எளிதல்ல. அதனால் இதனை இனிமேலும் எவ்வாறு நடத்தி செல்வது என தெரியவில்லை எனவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இவ்வாறான பிரச்சனைகளால் இலங்கை தனது விமான சேவைகளின் மூலம் கிடைக்கும் டாலர் வருமானத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் திசர அமரானந்த மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் எந்த தேர்தல் நடந்தாலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே வெற்றியடையும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பில் எல்லோரிடமும் சந்தேகங்கள் எழுகின்றன. எந்த தேர்தல் நடந்தாலும் அதை எதிர்கொள்ளும் சக்தி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடம் உண்டு. அத்துடன் எந்த தேர்தல் நடந்தாலும் மொட்டு கட்சி வெல்வது உறுதி எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் மொட்டு கட்சி உள்ளூராட்சி சபை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் என்று 3 தேர்தல்களிலும் தோற்றதாக இல்லை எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியது போல் நாடாளுமன்ற தேர்தல் மூலம் மாத்திரம்தான் அரசை மாற்ற முடியும். அத்துடன் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் தொடர்ந்து பிற்போட முடியாது. மக்களின் ஜனநாயக உரிமையை பாதுகாக்க நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் பசில் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வைத்திய சங்கம் அரச வைத்தியசாலைகள் அல்லது அரச மருந்தகங்களில் செல்லும் நோயாளர்களுக்கு அங்கு மருந்து கொடுக்க மறுத்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவிக்கையில், சுகாதார அமைச்சின் கவனமற்ற தன்மையினாலேயே இன்று நாட்டில் இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது. எந்த ஒரு நோயாளியும் அரசு வைத்தியசாலைகள் அல்லது மருந்தகங்களுக்கு சென்று அங்கு மருந்து இல்லை என கூறப்பட்டால் அது தொடர்பாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்குமாறு கூறியுள்ளார். அத்துடன் குறித்த பிரச்சினைக்கு சட்ட ரீதியான ஒத்துழைப்பினை வழங்க தாம் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். விசேட வைத்திய நிபுணர் ஆனந்த விஜய விக்ரம கருத்து தெரிவிக்கையில், சுமார் ஓராண்டுக்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதியிடமும் கலந்துரையாடியிருந்தோம். அது தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனாலேயே இப்படியான மோசமான மருந்து தட்டுப்பாட்டினை எதிர்கொள்ள வேண்டிய நிலை வந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் நடுப்பகுதியில் நாட்டின் பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்படலாம் என அரசாங்க வட்டாரங்களில் கூறப்படுகின்றது. நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் பிரதமருமான மஹிந்த ராஜபக்ஷவை மீண்டும் பிரதமராக நியமிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் பலர் தயாராக இருக்கின்றார்கள் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சன ஜெயசுமன தெரிவித்துள்ளார். இருப்பினும் பிரதமர் செயலக அலுவலகம் பொய்யானது எனவும் பிரதமரின் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் தற்போது பதவியில் உள்ள பிரதமர் மீது குற்றம் சுமத்தியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மஹிந்த ராஜபக்ஷவை பிரதமராக நியமிப்பதை விட வேறு வழியில்லை எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி m.Sumanthran மார்ச் 20 முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்று திரைசேரி மற்றும் அரசு அச்சக கூட்டு தாபனத்திற்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழு முறைப்பாடு செய்திருந்த நிலையில் இப்போது உயர் நீதிமன்ற உத்தரவு கிடைத்திருப்பதால் மார்ச் 19 முன்பே தேர்தல் நடைபெற வேண்டும் என சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். சட்டத்திற்கு அமைவாக தேர்தலை நடத்துவதென்றால் மார்ச் 19 முன்னர் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.